நவம்பர் 2ஆம் தேதி கர்நாடகாவில் நாங்கள் இருக்கிற இந்த ஊரில் கல்லறை திருவிழா அப்படின்னு ஒரு திருவிழாவை கொண்டாடுவாங்க. இந்த கல்லறை திருவிழா அன்னைக்கு இறந்தவர்களுடைய கல்லறைக்கு போய் அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொண்டு போய் வச்சு பூக்களால் நிறைய அழகாக டெக்கரேஷன் பண்ணி கேண்டிலெல்லாம் ஏற்றி வச்சு படைச்சிட்டு வருவாங்க. இந்த வீடியோவை எடுத்து கிட்டத்தட்ட 10 நாளைக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இதை போஸ்ட் பண்ணலாமா வேண்டாமான்னு யோசித்து இன்றைக்கி தான் நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த கல்லறை திருவிழா அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக இந்த கல்லறையை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். பூக்களெல்லாம் ஃபுல்லாக அலங்காரம் பண்ணி நிறைய கேண்டிலுக்கெல்லாம் ஏற்றி வச்சு எல்லாரும் வந்து திருவிழா மாதிரி கொண்டாடிட்டு போவாங்க. வெளியே கடைகளை போட்டு பசங்களுக்கு பலூன்ஸு, காரு, பொம்மைங்க இந்த மாதிரிலாம் கூட விற்பாங்க. இந்த மாதிரி நம்ம ஊர்லேயும் செய்வாங்களான்னு எனக்கு தெரியாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.